வெல்கம் டு ராதிகாஸ் கிச்சன். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ரோல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சாட் மசாலா, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, 5 பச்சை மிளகா. சிக்கனை உப்புத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறது. அது சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிசைஞ்சிக்கலாம். காலைல டிஃபனுக்கும் செய்யலாம், நைட் டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு 15 நிமிஷம் விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிருந்துமே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் 1 போட்டிருக்கேன். சின்ன சின்ன வெங்காயம் இருந்தால் 2 சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி போயிருக்கு. இப்போது தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியை அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி போயிருக்கு. பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, சாட் மசாலா அரை ஸ்பூனு. இதையும் ஒரு கிளறிட்டு சிக்கன் சேர்த்திக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு, ஒரு கிளறிட்டு இப்போ நம்ம அப்பயே காட்டணும் இல்லை சிக்கனை அது சேர்த்திக்கலாம். சிக்கன் சேர்த்திட்டு ஒரு கிளறிட்டு ஒரு வாட்டி இப்போது தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். நம்ம அரை வேர்க்காடாக சிக்கன் வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போது ஒரு 5 நிமிஷம் தண்ணி சுண்டுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் சிக்கன் கூட சேரும். 5 நிமிஷம் ஆயிடுச்சிங்க. இப்போது மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறவங்க இல்லைன்னா வேணால் மிளகா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இறக்கிக்கலாம். இது இப்போ சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப தப்பமாக இருந்தால் நம்ம இந்த ரோல் பண்ணுறதுனால உள்ளே வேகாது. நல்லா மெலிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போது அதில் மசாலா வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த மசாலா நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு 2 பக்கமும் மடிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வெளியில் வராது. இப்படி மடிக்கிறதுனால உள்ளே வச்சுருக்க மசாலா வெளியில் வராது. அதுக்கு தான் இப்படி மடிக்கிறது. லாஸ்ட்டில் அந்த சப்பாத்தியை நல்லா அழுத்தம் கொடுத்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரோல் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். மெலிசாக தேய்ச்சிக்கணும். இதை பாருங்கள், எல்லாமே அதே மாதிரி திரட்டி வச்சுருக்கேன், ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை எண்ணெய் காஞ்சிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் உள்ளே வேகும். இல்லைனா மேலே மட்டும் வெந்திருக்கும், உள்ளே வேகாது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதான். பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து பெருக்க இறக்கிக்கலாம். நம்ம இதே மாதிரி மற்றது போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நம்மளோட சிக்கன் ரோல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.